ஃபைனலாக நம்ம ஸ்கேனியா பஸ்ஸில் போக போகிறோம். SRM ஸ்கேனியா. ஓகே கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து வீர தமிழன் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸ்கேனியா நீட்னஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி உள்ள என்ட்ரார் அப்படியே ஒரு செமையாக இருக்குது. ஸ்கேனியா சூப்பராக இருக்குது. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாத ஒரு ட்ராவல் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா SRM ட்ராவல்ஸில் வந்து புக் பண்ணியிருந்தேன். ஸ்கேனியா பஸ் புக் பண்ணியிருந்தேன். சென்னை 11 o'clock புக் பண்ணியிருந்தேன் நைட்டு. நான் நார்மல் ஸ்கேனியா அந்த மாதிரி தான் நினச்சி பார்த்தேன். ஆனால் வீர தமிழன் பஸ் வந்து நான் எதிர்பார்க்க வேலை ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் மாதிரி இருக்குது. எனக்கு நம்பவே முடியல என்னால். அந்தளவுக்கு நான் இதில் வீர தமிழ்னா மதுரை அந்த சைடு போக வேண்டிய பஸ்ஸு, அந்த சைடு நம்ம எப்போ போக போகிறோம் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கேன். ஆனால் நான் நினைக்கவே இல்லை இந்த பஸ்ஸில் வந்து நான் ட்ராவல் பண்ண போனேன்ட்டு. செம்மையாக இருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பயங்கரமாக இருந்தது. சான்ஸே கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு சர்ப்ரைஸாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த ரைட் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்டார்டிங் டைம் வந்து கரெக்டாக 11 o'clock ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டைமும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க்ளீன்னஸ்ஸு எல்லாமே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் பிளாங்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. நல்லா க்ளீனிங்காக தான் இருக்குது. ஸ்மெல்ல எந்த ஒரு இதுவும் வரல. நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் சூப்பராக இருக்குது. நல்லா க்ளீனாக இருக்குது. எந்த ஒரு டஸ்ட்டு எதுவுமே இல்லை. பாருங்கள், உங்களுக்கு தெரியும். சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க போல இருக்கு. புதுசு மாதிரியே இருக்குது. அப்படி கைஸ், வேறு என்னென்ன இருக்குன்ட்டு வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மேலே ஏசி நார்மல் ஏர்ல வந்து ரொம்ப அதிகமாக லைட்டாக தான் வருது. கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி சில்னஸும் கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் திங்ஸ் எதாவது வச்சுக்கலாம்.